Hi friends, இன்னைக்கு ஒரு unboxing வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன அப்படினு பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான LCD ரைட்டிங் டேப் தான் பார்க்க போறோம். இது நான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி ட்ரை பண்றேன். இது நார்மலா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இது எப்படி நிறைய வர்க் ஆகுது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதனால இன்னைக்கு நான் உங்களுக்கு இத unboxing பண்ணி எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். இந்த ரைட்டிங் டேபோட பென்னும் வச்சிருக்காங்க. இந்த பென் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அது green கலர்ல நமக்கு ஷேட் கிடைக்குது. இத டெலீட் பண்ணனும் அப்படினா பின்னாடி வந்து ஆன் அண்ட் ஆஃப் ஆப்ஷன் இருக்குது. அத ஆன் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா அந்த டெலீட் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா இது ஃபுல்லாவே டெலீட் ஆயிடும். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இத சின்ன சின்ன கால்குலேஷன் போடுறதுக்கு குழந்தைகளுக்கு ஒரு டேப் யூஸ் பண்ற ஒரு ஃபீல் கிடைக்குது. அதே மாதிரி அவங்களுக்கு நீங்க டீச் பண்ணலாம் அப்படினா கூட இந்த மாதிரி டேப் வாங்கி கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணலாம். கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.